ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, வெஜிடபிள்ஸை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான வீடியோ தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால வந்து மார்க்கெட் வந்து இருக்கும் எங்கள் ஏரியாவில். ஸோ அதுக்காக தான் வந்து ப்ரீவியஸ் டே நைட்டே என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடிய பேஸ்கெட் எல்லாத்தையுமே வந்து கழுவி காய வச்சிட்டேன். கழுவி வீட்டுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் கொஞ்சமாக வந்து வெயில் படட்டும் அப்படின்ட்டு நேற்று நைட்டே வந்து வெளியே வந்து வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து மார்க்கெட்டும் போயிட்டு வந்துட்டேன். ஸோ இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்ருக்கேன். அந்த ட்ரேவையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். வீக்லி ஒன்ஸ் தான் வந்து நான் எப்போயுமே காய் வந்து வாங்கிட்டு வருவேன். ஏன்னா அங்கே அப்போ தான் இங்கே சந்தை போடுவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து காய் வாங்குறதுக்கெலாம் சோர்ஸஸ் இல்லை. கொஞ்சம் 2 to 3 கிலோமீட்டர்ஸ் தள்ளி போனால் தான் காய் வந்து வாங்க முடியும். ஸோ அதனால் நான் 1 வீக்குக்கு தேவையான அளவு மட்டும் மொத்தமாக வாங்கிப்பேன். காலியானதுமே அந்த வீக்கெண்டில் வந்து போய் வாங்கிப்பேன். ஸோ பழம் எல்லாமே அந்த சந்தையிலே வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா தனித்தனியானால் எங்களுக்கு கடை இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ வாங்கிட்டு வந்த காய் எல்லாமே இப்போ கொஞ்சம் எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் மோஸ்ட்லி காய் வந்து கொஞ்சம் பல்காக தான் வாங்கி வச்சுப்பேன். சப்போஸ் ஒரு 1 or 2 days வந்து நெக்ஸ்ட்டு வீக்கெண்டில் போக முடியல அப்படின்னா கூட அதை வச்சு மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக தான் நான் வாங்கி வச்சுப்பேன். ஸோ முருங்கைக்காய் எல்லாமே சேர்த்து மொத்தமாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இதை வந்து நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோ தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், ஹவு டு ஸ்டோர் வெஜிடபிள்ஸ்ன்ட்டு. ஸோ அதோட லிங்க் வேணால் கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால முருங்கைக்காய் சீசன் நினைக்கிறேன். ஸோ முருங்கைக்காய் வந்து முன்னாடிலாம் இங்கே வந்து 11, 12 அந்த மாதிரி இருக்கும் ஒரு முருங்கைக்காயே. இப்போ வந்து 3 பீஸ் 10 ரூபான்னு கிடச்சிது. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்துருந்தேன். நான் முருங்கைக்காயை வந்து நார்மலாக வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். டிஷ்யூ எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அப்படி இருந்தாலுமே 1 வீக் வரையும் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே எப்படி இருக்கும்னு நான் யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. ஸோ அப்புறமா வந்து லெமன் வாங்கிட்டு வந்திருந்தேன். லெமன் வந்து இங்கே 1/4 கிலோ வந்து 50 ரூபா பக்கத்தில் சொன்னாங்க. இப்போ சம்மர் அப்படிங்கிறதுனால லெமன் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படுதுங்கிறதுனால அதிகமாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறமா இங்கே பெங்களூரை பொறுத்தளவு கருவேப்பிலை வந்து காசு தான். நான் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் அந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா ஃப்ரூட்ஸுக்கு வந்து என் பையனுக்கு கற்பூரவள்ளி, அப்புறமா வந்து கொஞ்சமாக பச்சை கிரேப்ஸ் வந்து கிடச்சிது. சீசன் நினைக்கிறேன், ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்தது, அதனால் கொஞ்சம் வாங்கிட்டேன். ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தான் ஒரு கண்டெய்னரில் வந்து பார்ட்டிஷன் இருக்க மாதிரி கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. ஸோ கண்டெய்னர் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கவர் இருக்குல்ல, அதில் வந்து 2 கவராக போட்டு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னாலுமே ரொம்பவே நல்லா தான் இருக்குது. ஸோ கீரையுமே வந்து 2ஆக வாங்கிட்டு வந்திருந்தேன். அரைக்கீரை ஒன்று, பாலக்கீரை ஒன்று. நீங்கள் காய் வாங்க போகிற இடத்துல வந்து கீரை கிடைக்காது. ஸோ கீரைக்குன்னு தனி கடை இங்கே இருக்கும். ஸோ அங்கே போய் வாங்கினா தான் நல்லாயிருக்கும். மார்க்கெட்டில் வந்து தனியாகவே கீரை வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் எப்படி கீரையை ஸ்டோர் பண்ணுவேன் அப்படிங்கிறத வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கிச்சன் டவல் இருக்குள்ள, நல்ல காட்டன் டவல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து எந்த விதமான ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. ஸோ கீரையை வந்து நீங்கள் வந்து அந்த தண்டு பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு கழுவ வேணாம். கழுவுனீங்க அப்படின்னா அழுகி போயிடும். ஸோ நார்மலாகவே வச்சு அப்படியே லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 to 12 நாள் வந்து சூப்பராக இருக்கும் கீரை. ஸோ நான் அவ்வளோ டேஸ் வச்சு பார்த்துருக்கேன். வச்சு பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்புறமா கொத்தமல்லி, இங்கே உள்ள கொத்தமல்லி வந்து எனக்கு ஃப்ளேவர் சுத்தமாக பிடிக்கல. அப்புறமா சின்ன சின்ன இலையாகவும் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. நம்ம சென்னையிலனாலாம் நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரினா இல்லை. இது ரொம்பவே சின்னதாக, ஃப்ளேவருமே கொஞ்சம் டிஃபர் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதையுமே வந்து ஒரு காட்டன் டவலில் போட்டு சுற்றி வச்சுட்டேன். நல்லாவே தான் இருக்கும், ஒரு 1 வீக் வரையும் நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து அரைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அரைக்கீரை வந்து நெக்ஸ்ட் டே பண்ணலாம் அப்படின்ட்டு அதை வந்து க்ளீன் பண்ணியே வந்து நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். சேம் நான் பாலக்கீரைக்கு எப்படி பண்ணணும் அதே மாதிரியே ஒரு கிச்சன் டவல் எடுத்துகிட்டு நல்லா காட்டன் டவலாக இருக்கணும். அது எந்த ஒரு ஈரப்பதமும் இல்லாமல் அதை வந்து கீரை நடுவில் வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்து எல்லா காயுமே வந்து அதோட பேக்ஸ்குள்ளே போட்டாச்சு. இப்போ அந்தந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். மாவு வந்து ஆல்மோஸ்ட் காலி ஆகுது. ஸோ நாளைக்கு தான் அரைக்கணும். ஸோ ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். கீரை அதெல்லாம் 1 ரேக்கில் இருக்குது. அப்புறமா பீன்ஸு, கேரட், அவரைக்காய் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா உள்ள அவரைக்காய் அதெல்லாம் மேலே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா இது வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற காய்கறிகள்லாம் இங்கே கீழே இருக்குது. ஸோ தக்காளி வந்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து பூசணிக்காய், காலிஃப்ளவர் வந்து ப்ரீவியஸ் டே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ரோட் சைடு விற்றுதுன்னு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து வாங்கலை. ஸோ அப்புறமா தயிர் பாக்ஸ் பக்கத்துலேயே வந்து கருவேப்பிலையும் வச்சுப்பேன். அப்புறமா கொத்தமல்லி அதெல்லாம் உள்ளே வச்சுட்டு
முருங்கைக்காய், இங்கே வந்து லெமன், அப்புறமா பக்கத்தில் வந்து பச்சை மிளகாய் இருக்கும். நான் வந்து லெமனுக்கும் பச்சை மிளகாய்க்கு வந்து லிட்டு வந்து க்ளோஸ் பண்ணல. ஏன்னா க்ளோஸ் பண்ணி வச்சேன்னா அழுகி போன மாதிரி ஆயிடுது. ஸோ க்ளீன் பண்ணதுக்கடுத்து இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.